வெல்கம் டு சுபாஷ் IAS அகாடமி. சுபாஷ் அகாடமி யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் ரயில்வேயில் விரைவில் வரப்போகிற RRB தேர்வு மற்றும் RPF ரயில்வே போலீஸ் தேர்வு மற்றும் மத்திய போலீஸ் படை தேர்வான SSC GD தேர்வு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமை ஒரே அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம சுபாஷ் அகாடமி சேனலில் ஹிந்திக்காரங்க கேரளாக்காரங்க படிக்கக்கூடிய NCERT சிலபஸ் மற்றும் NCERT ஸ்டடி மெட்டீரியல் பற்றி கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். எனவே சுபாஷ் IAS அகாடமி திருச்சிராப்பள்ளி சார்பாக NCERT தமிழ் புக்கு தமிழில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் பிரிண்டிங் ஆகிட்டு இருக்கு. NCERT தமிழ் புக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட கொஸ்டின்ஸை ஒரிஜினல் மாடலை நான் டெய்லி வீடியோ போட்டு காட்டுறேன். இது மாதிரி ஒன் வேர்ட் டைப்பு ஃபுல்லாகவே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், அதாவது இதற்கு முன்பு நடைபெற்ற எல்லா மத்திய அரசு போட்டித் தேர்வோட கொஸ்டின்ஸை அனலைஸ் பண்ணி எடுத்துருக்குது. இது வந்து ஹிந்திக்காரங்க கேரளாக்காரங்க அதிகமாக படிக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் வினா வங்கி பார்த்துட்டு இருக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வினாக்கள் மட்டும் காட்டிடுறேன். லாஸ்ட்டாக ஒவ்வொரு சாப்டர் பின்னாடி கீ ஆன்சர் காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதில் GK டாபிக் வரும். கொஸ்டின் நம்பர் 38 பாருங்கள். ருக்மணி தேவி அருந்திலே எந்த பாரம்பரிய நடனத்தில் புகழ்பெற்றவர்? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப திரும்பி ரிப்பீட்டாக கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 39 பாருங்கள். அஸ்ஸாம் மாநிலத்தில் சத்ரியா நடனத்தை ஊக்குவித்தது யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 40 பாருங்கள். கிபி 1866 கீழ்கண்டவற்றில் யார் லண்டனில் கிழக்கிந்திய சங்கத்தை தோற்றுவித்தார்? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 41 பாருங்கள். பின் வருவனவற்றில் தேசிய விளையாட்டு தினத்தில் வழங்கப்படாத விருது எது? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 42 பாருங்கள். லிங்கராஜா கோவில் உள்ள மாநிலம் எது? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 43 பாருங்கள். காமாயணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 44 பாருங்கள். மயில் தீவு கோவில் பீகாக் ஐலண்ட் டெம்பிள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 45 பாருங்கள். தஞ்சாவூர் பால சரஸ்வதி என்பவர் எந்த பாரம்பரிய நடனத்தில் புகழ்பெற்றவர்? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 46லேருந்து 54 வரைக்கும் இருக்குது. இதுபோல் இந்த சாப்டரில் 100க்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது. நம்ம வரிசையாக பார்த்துடலாம். இதுபோல் உங்களுக்கு NCERT வினா விடைகள் வேணும் அப்படின்னா சுபாஷ் அகாடமி சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி வீடியோ மட்டும் பார்க்காம கொஸ்டின்ஸை நோட் பண்ணி எழுதி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு பயிற்சியாகும். இதுபோல் அடுத்த கிளாஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.